नमस्ते बच्चों, कैसे हो बच्चों? मैं आपकी हिंदी फरदा मिस बोल रही बच्चों। अच्छा बच्चों, हमने पांचवी कक्षा में यानी फिफ्थ स्टैंडर्ड में पिछले पार्ट में क्या देखा था आपको याद में है? हाँ बच्चों, हमने पुनरावृत्ति रिवीजन को देखा था। आज हम नए पार्ट में क्या देखने वाले हैं? पार्ट 13, स्वाभिमानी बालक। अभी ना इन्ना स्वाभिमानी बालक ना सेल्फ रिस्पेक्ट बालक ना स्टूडेंट अलग चाइल्ड, इसी को हम बोलते हैं। यस, आज हम एक स्कूल में और क्लास ले टीचर के रिस्पॉन्स कुड़का स्टूडेंट्स और लड़का वो आगे बढ़कर कैसे बने, इसके बारे में आज हम इस पार्ट में देखने वाले हैं। आना और बंदे रेस्पेक्ट कुड़का को रीज़न इर्दिच उनका एक रीज़न था, वो क्या है आज हम इस नए पार्ट में देखेंगे। ये देखो बच्चों, आज हम पार्ट 13 स्वाभिमानी बालक सेल्फ रेस्पेक्ट इस प्रकार हम देखने वाले हैं। इसमें इस कहानी में पहले स्कूल को फर्स्ट वन स्कूल काटवाएंगे। सो स्टूडेंट्स क्लास में कुछ नॉटीनेस किया था, हाँ आदर वो स्टूडेंट्स दे वेला में मारता। सो अध्यापक ने पहले पूछा ये गलती किसने किया, कोई भी जवाब नहीं दिया यार में आंसर पन ले। सो उसके बाद अध्यापक ने हाँ दंड देने का बाद ही वो क्या मामला चला, वहाँ पे क्या रीज़न चला था, अब हम इस पार्ट से देखने वाले हैं। ये देखो बच्चों, ये क्या कर रहे हैं? देखो टीचर क्लासल इருக்காங்க, பசங்கலாம் ஜாலியா விளையாண்டுட்டு இப்படி உட்கார்ந்திருக்காங்க பாருங்க। इसी प्रकार स्वाभिमानी बालक में भी वैसे ही हुआ था, अब हम उसके बारे में देखेंगे। सो कुछ बॉयज क्या किया था, नॉटीनेस हम नॉटीनेस ये तो தப்பு பண்ணாங்க। सो तब டீச்சர் बोला था कि ये कौन किया था, இது யார் செஞ்சதுன்னு கேக்குறாங்க। அப்ப யாருமே சொல்லல, தப்பு பண்ணது வேறு மாட்டின ஸ்டூடெண்ட் வேறு। ஸோ இஸ் பிரகார் ஹர் கிளாஸ் மே ஏசே சல்தா தா, அப் ஹம் இசி கோ இஸ் பார்ட் மே தேக்னே வாலே ஹேன். யே தேகோ பச்சோ, 8 பர்ஸ் கி உம்ர் கா ஏக் சோட்டா சா லட்கா, 8 வயசுல அந்த கிளாஸ்ல ஒரு பையன் படிக்கிறான். ஸோ 8 வயசுனா செகண்ட் இயர் தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஹோகா, எஸ். ஸோ ஏக் சோட்டா சா ஒரு ஸ்மால் பாய் அந்த காவில் அந்த வில்லேஜில் ஏக் ஸ்கூல் மே படுத்தா தா, மதரசே இஸ் அ ஸ்கூல். वह पढ़ने लिखने में तेज था, படிக்கிறதுலயும் எழுதுறதுலயும் ரொம்ப எக்ஸ்பர்ட் ஜீனியஸ் தான், லேக்கின் தா கரீப். ஆனால் அவன் ஏழ்மையான பையன், பத் கரீப் லட்கா தா, லேக்கின் உஸ்கே ஹேபிட்ஸ் கேசே தா, ஆதத்தே பஹத் வெரி வெரி குட் ஆதத்தே தி. ஏக் தின் உஸ்கே சாத்தியோனே வோ கிளாஸ் மே ரஹனே வாலே உஸ்கே ஃப்ரெண்ட்ஸ் உன்னோனே க்யா கியா தா, மூங்ஃபலி யானி மூங்ஃபலி இஸ் அ கிரவுண்ட் நட், உஸே காக்கர் उसके छिलके को क्लास में ही डाल दिया, அந்த தோலை வந்து என்ன பண்ணிட்டாங்க கிளாஸ்லே போட்டுட்டாங்க. தப் டீச்சர் என்டர் ஹுயே அந்த அத்தியாபக், உன்னோட கே போலா தா மாஸ்டர் நே, ஹா மாஸ்டர் மீன்ஸ் சார், கே போலா தா, கோன் ஏ சில்கே கோ கிளாஸ் மே டாலா, யார் இதை கிளாஸ்ல போட்டது, இஸ் பிரகார் உன்னோனே பூச்சா தா. அப் கே கிளாஸ் மே ஹோயேகா ஹம் தேகேங்கே. ये क्या है बच्चों, देखो वॉट इज दिस, हाँ ग्राउंड नेट, इन द तोल अदा, ये ग्राउंड नेट के अंदर को वो खा लिया और उस छिलके को क्या कर दिया उन्होंने, क्लास में फेंक दिया. हाँ इन द मलाटेदा तूकी अंद तोल என்ன பண்ணாங்க கிளாஸ் में डाल दिया. तब अध्यापक इसका सवाल किया था, टीचर என்ன பண்ணாங்க இதை யார் கிளாஸ்ல போட்டது, ये सचमुच गुस्सा आएगा, हमारे घर में ऐसे डालेंगे तो हमारे मम्मी पापा हमें डांटते हैं, वो स्कूल है पढ़ाई का जगह है. सो आप लोग वो गलती करना तो हाँ वो तो क्लास में गलती नहीं करना चाहिए. सो ये नॉटीनेस के बच्चे क्या किया था, गलती कर दिया. सो इसलिए टीचर ने बोला था, लेकिन किसी ने जवाब ही नहीं दिया क्लास में, उत्तर कोड़े ना तप पना इन द स्टूडेंट आंसर पढ़ना माटा, यही भी वैसा ही चला था. हाँ ये छिलके को कौन डाला, टीचर्स केट ओवरने, किसी ने जवाब नहीं दिया यार में கிளாஸில் ஆன்சர் பண்ணல, பஹத் சைலண்ட் மே தே, ஹர் எக் வித்யார்த்தி அப்னே சாம்கே சில்லுக்கைக்கு உட்டாக்க பாஹர் ஃபேங்கே, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் என்ன பண்ணாங்க அவங்க ஃப்ரெண்டில் இருந்த அந்த கிரவுண்ட் நோட்டோடைய அந்த ஸ்கின் அந்த மேலே இருக்க தோல் என்ன பண்ணாங்க, அவங்க முன்னாடி இருந்துச்சு அவங்க காலுக்கு அடியில் உட்டாக்கே ஃபேங்கே தே, பாஹர் ஃபேங்க் தியா, மாஸ்டர் சாப்கோ ஹுக்கும் ஹுவா, சப் லடுக்கோனே அப்னே அப்னே சாம்னேக்கே சில்கே உட்டாக்கர் ஃபேங்க் தியா. ஸோ எல்லா பாய்ஸும் அவங்க முன்னாடி இருந்த எல்லா கிரவுண்ட் நட்டோடைய அந்த தோலையும் எடுத்து தூக்கி போட்டாங்க,
लेकिन ये एक गरीब विद्यार्थी, मैंने बोला था ना बहुत ब्रिलियंट है वो स्टूडेंट, हाँ उसने वो छिलके को तुयो ही तुए, दिस एंड दैट अपने वचन ना होंगे ना ये ना आवर बंद, क्योंकि उसका कोई गलती नहीं किया, पक्का तलेर ना उनका फ्रेंड्स था ना तब पढ़ना, लेकिन वो लड़का ने वो छिलके को नहीं उठाया, गरीब लड़का। सो मास्टर साहब गुस्से से लाल पीला हो गए, मास्टर को भयंकर कोपम வந்துருச்சு। இவன் பாருங்க ஒரு டீச்சர் சொல்றாங்க ரெஸ்பெக்டே இல்லைன்னு, மாஸ்டர் கோ பஹத் குஸ்ஸா ஆயா। अच्छा अब आगे क्या होएगा हम देखेंगे बच्चों। ये देखो बच्चों, अध्यापक कड़क कर बोले, वो कोपट सुन रहा है, तुझे शर्म नहीं आती, यू शेम ऑन यू, एक तो दर्जे के कमरे में मूंगफली खाते हो, क्लास लोकांदी मलाटा साप रहे, और छिलके उठाकर फेंकने का तमीज़ नहीं है, உனக்கு தோல் எடுத்து அதை வெளியில் போடணும்னு உனக்கு டிசிப்ளின் இல்லையா, சில்கே உட்டா। மகர் வ லடுக்கா சுப் சாப் கடாரா, ஆனால் அந்த பையன் என்ன பண்ணா, சைலண்ட்டாக நிற்கிறான் அந்த கரீப் லடுக்கா, போலா மேனே மூங்ஃபலி நஹி காய் இஸ்லே சில்கே நஹி உட்டாவுங்கா, நான் வந்து மூங்ஃபலி சாப்பிடல அதனால் நான் என்ன பண்ண மாட்டேன், சில்கே நஹி உட்டாவுங்கா, தோல் எடுக்க மாட்டேன், த பஸ் அப் கியா தா, மாஸ்டர் கி ஆங்கோ சே சிங்காரியாக நிக்கல்னு இல்லை, மாஸ்டருடைய கண்ணில் என்னாச்சு, தீப்பொறி, உத்தனா குஸ்ஸா தா மாஸ்டருக்கு, இஸ் லடுக்கேனே டிசிப்ளின் நஹி ஹே, ஸோ மேரி பாத் கோ நஹி, டீச்சர்க்கே பாத் கோ நஹி மான்தா, ஆஸ் ஏ மாஸ்டர் நே சோச்சா, ஆங்க் திக்காக்கர் போல கண்ணை காட்டி திட்டினார், சில்கே நஹி உட்டாவோகே தோ யஹாசே நிக்கால் துங்கா, நீ தோலை எடுக்கல அப்படின்னா உன்னை கிளாஸை விட்டு வெளியில் அனுப்பிட, சப் டீச்சர் ஐசா ஹி போல்தே, फिर भी वह लड़का ठम से मसा नहीं, हम अपने स्टडिया निकला, ठस से मसा नहीं का मतलब क्या है, उसने बहुत हाँ स्टडी से खड़ा, उसने कोई गलती नहीं की थी इसलिए उसने बिना डरे खड़ा था, उसका एक ही जवाब था, उन्होंने वो रे आंसर दा इर्द, मैंने मूंगफली नहीं खाई ना सापड़ लग रहा उन्होंने, मैंने छिलके नहीं उठाऊंगा ना इन तोले एड़क माटे। अब अध्यापक लड़के की ये बात सुनकर गुस्से में आए, टीचर की इन द विषयों केटोने कोम आयिच्छे, उसी दम अंद टाइम में उन्होंने क्या किया था, उनके पिताजी को एक खत लिखा था, चिट्ठी लेटर, उस जमाने में सब लेटर ही है, आपका लड़का वर्ग में मूंगफली खाता है, उनका पहिया क्लास लो मूंगफली सापड़ रहा ग्राउंड नट, फिर भी वो छिलके नहीं उठाने का इनकार कर दिया, நான் அந்த தோலை எடுக்க மாட்டேன், நான் அவன் அவாய்ட் பண்ணுறான், உசை கடி சசா மே தூங்கா, டீச்சர் என்ன சொல்கிறார், அவனுக்கு நான் சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுக்க போகிறேன், அந்த லெட்டரில் எழுதியிருக்கார், த பிதாஜின்னு யார், அந்த கரீபோடைய அப்பா, அந்த பையனுடைய அப்பா, பிதாஜி உஸ் லடிக்கேசே சாரி பாத், கிளாஸ் மே துஜே கியா சலா தா, பேரண்ட்ஸ் கேட்கணும் கண்டிப்பாக கிளாஸில் என்ன நடக்குது, நீங்கள் என்ன செய்கிறீங்க, இதெல்லாமே கேட்கணும், ஸோ யஹா பே வேசே ஹி சல் ரஹா தா, பிதாஜி நே லடுக்கே சே கைஃபியத் மாங்கி, வாட் த ரீசன், நீ என்ன தப்பு பண்ண, டீச்சர் க்யோ துமாரே பாஸ் குஸ்ஸே மே ஹே, கியா கிளாஸ் மே சலா, சாரி பாத்தோக்கோ உஸ் லடுக்கேனே அப்னே பிதாஜி சே, அந்த கரீப் லடுக்கா என்ன பண்ணா, தன்னுடைய அப்பா கிட்ட ஃபுல் விஷயத்தையும் சொன்னான், பிதாஜி கோ அப்னே பேட்டே பர் பூரா பரோசா, அவங்க அப்பா தான் பையன் மேலே தான் ரொம்ப நம்பிக்கை, கான்ஃபிடென்ட், भरोसा का मतलब क्या है, कॉन्फिडेंट, उन्हें यकीन था कि अपना बेटा कभी झूठ नहीं बोलेगा, और इतना कॉन्फिडेंट पातीना पैया एने की मैं पोई सोल माटा, झूठ नहीं बोलेगा, फौरन चिट्ठी का जवाब है, वड्डे ने उनका अपा लेटर एड़ टीचर को, मेरे लड़के को ना बाजार की चीज़ें खाने की आदत है, ना हम ऐसे ही चीज़ें खरीदने के लिए पैसे ही देते, उनका अपा इन्हें इधर कर लेटर ले, டீச்சர் கம்ப்ளைண்ட் பண்ண மாதிரி எழுதினார், ஆனால் என் பையன் அப்படி கிடையாது, மேன் மார்க்கெட்மே பாசார்மே சீசே காணிக்கலே பேசே நஹி தேத்தா, காசு அந்த ஆதத்தே இல்லை என் பையனுக்கு, அந்த ஹேபிட்டே இல்லை, அவர் சீசே கரீதுனிக்கலேவி, மார்க்கெட்டில் போய் திங்ஸ் வாங்கிறது கூட நான் பைசா கொடுத்ததில்லைன்னு அவங்க அப்பா உடனே லெட்டர் எழுதுறார், அப் கியா ஹுவா தேக்கிங்க, ஏ தேக்கோ பச்சோ ஏ கவுன் ஹே, அவர் தான் அந்த கரீப் லடுக்கா, ஏ ஹே बाल गंगाधर तिलक, इवर अंद लीडर, बाल गंगाधर हमारे देश के लिए नम्बर नाटक रोम कष्टपुट पा सुंद्र इवर और वोराड़नवर हाँ आज़ादी के लिए इन्होंने भी एक बार हाँ बहुत ज़्यादा काम किए हैं। अच्छा बच्चों, ये गरीब लड़का और कोई नहीं है, किसी को डरते नहीं है, हाँ ये आके लोकमान्य के तिलक, लोकमान्य तिलक
லோக்கமாலில் வேர்ல்டு ஃபேமஸில் ஃபேமஸான ஒரு மனிதன் ஏ ஹே பால் கங்காதர் திலக், ஏ கரீப் லடுக்கா வஹி ஹே. ஏ தேக்கோ பச்சோ, ஆப் மாஸ்டர் சாஹப் சிட்டி படுக்கர் ஷர்மிந்தா. உங்கள் அப்பா என்ன லெட்டர் எழுதானு, என் பையனுக்கு மார்க்கெட்டில் வாங்குறது கூட ஏ கோயி சீஸ் ஹான் லேனே கேலே மே பேசா நஹி தேதா, அவர் உசே கானே கேலே பி லேக்கர் தேனே கேலே மே பேசா நஹி தேதா. இதை கேட்டோடனே மாஸ்டர் ஜி பஹோ ஷர்மிந்தா ஹோவே, ரொம்ப அவருக்கு வெக்கமாயிடுச்சு, என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லடுக்கா லடுக்கும் கியா துமாரே பிதா துமாரே பாரமே இஸ் தர யக்கின் திலா சக்தே. ஆ ஸ்டூடெண்ட்ஸ்ட்டு நான் மிஸ் கேட்குறாங்க, ஸோ உங்கள் டேடியும் உங்கள் மேலே இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவாங்களா, யக்கீன்கா மத்தலப் கான்ஃபிடென்ட்டு. மாலும் ஹே ஏ லடுக்கா கான் தா மா, உங்களுக்கு தெரியுமா இந்த லடுக்கா யாருன்னு, எஹ்தா பால் கங்காதர் திலக், இவர் தான் அந்த பால் கங்காதர் திலக் ஜோ ஆகே சல்கர் லோக்கமானிய திலக்கே நாம்சே மஷூர்வா. இதுக்கு உலகத்தை அவர் அந்த இந்தியாவில் வந்து அதுக்கப்புறம் தான் லோக்கமானிய திலக்கே நாம்சே ஃபேமஸ் ஹுயே தே. அச்சா பச்சோம் ப்ளீஸ், எப்பயுமே நீங்கள் தப்பு பண்ணலாம், பயப்படக்கூடாதுன்னு இது ஒரு எக்ஸாம்பிள். ठीक है ना बच्चों, धैर्य से बोल. अच्छा बच्चों, यहाँ पे आपको ये पाठ समाप्त हो रहा है. COVID-19 में बाहर मत जाओ बच्चों, कोई डाउट है तो मुझे पूछ सकते हो बच्चों, पढ़ाई में ध्यान दो, मम्मी पापा का कहना मानो, धन्यवाद बच्चों.